இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புது புது வீடியோக்கள் காத்துட்ருக்கு. தேங்க்யூ. திருப்பி அப்படி சொல்லுங்கள். டிராக்டர் எத்தனை ஹெச்பின்னு? அது 37 ஹெச்பி. டீசல்லாம் எப்படி? டீசல் 5.5 அவருக்கு எத்தனை மணி நேரத்துக்கு? மணிக்கு 5.5 போகும். 5.5. நல்லா புதியா இருந்தா 5 வரும். ஓகே. களிமண் எல்லாம் 5.5 தான் வரும். அப்படிங்களா? எப்படி இப்போ டிராக்டர்லாம் நீங்களே இது பண்ணுறீங்களா இல்லை யாராவது வச்சு ஓட்டிங்களா? நீங்கள் ஃபார்மர் தான் இந்த ஒர்க் தான் பண்ணுறீங்க. டிராக்டர் வாங்கி எத்தனை வருஷம் ஆகுது? ஒரு வருஷம் 3 மாதம். ஒரு வருடம் 3 மாதங்கள் ஆகுது. டிராக்டருக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்ல. இப்போ சர்வீஸ்லாம் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ இதில் உங்களுக்கு வேற டிராக்டரோட கம்பேர் பண்ணல சுராஜ் 744 எஃப் அது எப்படி இருக்குது உங்களுக்கு? பார்க்க நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, உழவுக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதுதான் உங்களுக்கு வேலை. எத்தனை வருஷமா நீங்கள் இது பண்ணுறீங்க? நீங்கள் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. படித்து முடிச்சுட்டு இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகேண்ணா.